ராயல் என்ஃபீல்ட் ஹிமாலயன் இந்த பைக்கில் வந்து எக்ஸாஸ்ட் மாட்ட போகிறோம். இந்த எக்ஸாஸ்ட் தான் மாட்ட போகிறோம். இது வந்து பேரல் எக்ஸாஸ்ட்னு ஒரு பிராண்டு. அதில் வந்து ரோக் மாடல். கஸ்டமர் வந்து இது நல்லா லவுடாக கிளியர் மாதிரி நாய்ஸ் வேணும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக இந்த எக்ஸாஸ்ட் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸாஸ்ட் வந்து பீட்டை விட அந்த ஒரு மாதிரி கிளியர் நாய்ஸ் வந்து நல்லாவே வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைலன்சர் கார்டில் இருக்க போல்ட் வந்து ரிமூவ் பண்ணணும். இது வந்து 10 சைஸ் போல்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூப் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் துருப்பு என்ன மாதிரி இருக்குது போல்ட்டில். நல்லா லூப் அப்ளை பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த 2 போல்ட்டுமே வந்து 12 சைஸ் போல்ட்டு தான். இதுதான் தொலைக்கிறது தூக்கு லைட்டு. எக்ஸாஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த எக்ஸாஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாவே வெயிட் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சைலன்சரில் இருக்க கப்பு வந்து இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஃபிக்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி தட்டி தான் ஃபிக்ஸ் பண்ண முடியும். கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து சைலன்சரில் வர கிளிப்பு போட்டு டைட் பண்ணி லாக் பண்ணிடலாம். இல்லை தரல இந்த எக்ஸாக இருக்குங்க. லைட்டாக பின்னாடியில் போதும். சூப்பராக இருக்கும். ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டும் வந்து இந்த ஃபுட்ரெஸ்ட்டில் வர இடத்துல தான் வந்து போல்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த எக்ஸாஸ்ட்டும் அந்த கிளிப்போட அந்த இடத்துல வந்து லாக் பண்ணிடலாம். நம்ம பழைய எக்ஸாஸ்ட்டில் கழட்டின சேம் போல்ட் நட்டு தான். எக்ஸ்ட்ரா எதுவுமே தேவையில்லை. இதிலே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எக்ஸாஸ்ட் வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பார்க்குறக்கே வந்து நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஷார்ப் லுக் இருக்குது பைக்குக்கு. இது இன்ஸ்டால் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. நீங்களே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 போல்ட்டு தான் நம்ம கழட்டியிருப்போம். வேறு எதுவுமே இல்லை. பழைய எக்ஸாஸ்ட் கூட பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது தெரியுது. இது நல்லாவே ஷார்ப்பான லுக் இருக்குது இந்த எக்ஸாஸ்ட்டு. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபிட்டிங் வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.